ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை ஆர்எக்ஸ் தமிழ் சேனல். அதாவது ஆஸ்துமா, இது பார்த்தீங்கன்னா குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே ஏற்படுற ஒன்று. இந்த ஆஸ்துமாவுக்கு சால்பட்டமால்னு சொல்லப்படுற இந்த மருந்தை நம்ம எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா அஸ்தாலின்னு சொல்லப்படுற பிராண்ட் நேமில் ரொம்பவே பிரபலமாக இருக்கக்கூடியது. இந்த மருந்து பார்த்தீங்கன்னா மசில்ஸை ரிலாக்ஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் மூச்சு குழாயை விரிவடைய செஞ்சு சுவாசிப்பதற்கு ஈஸியாக்குது. இது எதனாலலாம் ஏற்படுது அப்படின்னு பார்த்தோன்னா அலர்ஜிஸ், அடுத்ததாக ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன், அதாவது சுவாச தொற்று, ஸ்மோக்கிங் பண்ணுறது மூலமாக, மேலும் காற்று மாசுபாடு மற்றும் ஒபிசிட்டி, உடல் பருமன், இதனாலலாம் ஏற்படும். இது பார்த்தீங்கன்னா டேப்லெட் ஃபார்ம் மற்றும் இன்ஹேலர் ஃபார்மில் அவைலபிளாக இருக்குது. மாத்திரையை எடுக்க முடியாத பேஷண்ட்ஸ் இன்ஹேலர் யூஸ் பண்ணிக்கலாம். மேலும் வீசிங், மூச்சு விடுறதுல சிரமம் ஏற்பட்டால் இந்த இன்ஹேலர் யூஸ் பண்ணிக்கலாம். மேலும் பைனாப்பிள், பனானா, மேங்கோ போன்ற ஃப்ரூட்ஸ் எல்லாம் தவிர்ப்பது ரொம்ப நல்லது. இதோட சைடு எஃபெக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மசில் பெயின், ஹார்ட் பீட் அப்நார்மலாக இருக்கும். மேலும் படபடப்பு போன்றவையெல்லாம் ஏற்படும். அதாவது வீசிங், ஆஸ்துமா, மூச்சு விடுறதுல சிரமம் ஏற்பட்டால் என்ன ட்ரக் எடுத்துக்கலாம் அப்படின்னு நாம் இன்னைக்கு பார்த்தோம். தேங்க்யூ.